நான் தான் உங்கள் புஜ்ஜி பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி அம்மா குடோனில் வந்து எனக்கு வேலை கொஞ்சம் நிறைய இன்றைக்கி வேலை இருக்குது. அம்மா பார்த்திங்கன்னா நூல் பாருங்கள், நூலெல்லாம் எடுத்துகிட்ருக்குறாங்க. இன்றைக்கி நானும் நூல் பறக்கிறேன். இன்றைக்கி ஒரு சம்பளம் தருவாங்க அம்மா எங்கள் வீட்டில் பாருங்கள். ஹாய், நான் தான் உங்கள் குட்டி கத்திரிக்காய் பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே. உங்கள் வீட்டில் என்ன மட்டனா சிக்கனா? எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு, மட்டன் குழம்பு. அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். திறந்து காட்டணும், மூடி காட்டினா எப்படி உங்களுக்கு புரியும்? இதில் வந்து மட்டன் குழம்பு. சாப்பிடுங்க. அப்பா அம்மாவுக்கு மட்டன் தான் பிடிக்கும், அம்மாவுக்கு அப்பாவுக்கும். இது வந்து ரத்தம் பொரியல். காலையிலே அம்மா நேரமாக போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், சிக்கன். இன்றைக்கி ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல வேலை இல்லைங்க, எங்கள் சொந்த தொழில் தான். குறக்கோன் ஓட்டுறது. நானே, அம்மா, எங்கள் மாமா எல்லாம் சாப்பாடு